கம கமன்னு தேங்காய் பால் ஃப்ளேவரில் டேஸ்டான கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணலாமா? வானிலை சூடாக்கி தேங்காய் சேர்த்து கடுகு, வெந்தயம், சோம்பு எல்லாம் நல்லா பொரிய விடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை உள்ளே சேர்த்து கருவேப்பிலையை போட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்குங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளை உள்ளே சேர்த்து எண்ணெயிலேயே பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் காய்கறி வேக தேவையான அளவு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்க கருவாட்டையை உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. காய் வெந்த பிறகு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாலை உள்ளே சேர்த்து 2 to 3 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி இறக்கிங்கன்னா ரெடி.